Hello friends, welcome back to my channel Colors Creation. இன்னைக்கு நீங்க பார்க்க போறது ஒரு டீ. இந்த டீ பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து இதுல சேர்த்து கலந்து பண்ணிருக்க டீ. இது ஒரு கஷாயம்னு சொல்லலாம். சோ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது தேவையான ingredients பாத்தீங்கன்னா மிளகு, 2 துண்டு அளவுக்கு பட்டை எடுத்துர்க்கேன். இதோட வந்து 3 கிராம்பு, கொஞ்சம் சீரகம், மஞ்சள், தேவையான அளவுக்கு வெல்லம், நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரை நம்ம போட்டுக்கலாம், இஞ்சி, ஒரு 1/2 லெமன் எடுத்துருக்கேன். ஸோ இதுதான் மெயினாக தேவைப்படுற இன்க்ரீடியன்ட்ஸ். இதோட இன்னும் சில விஷயங்களை வந்து நான் ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி இந்த கல்லில் தான் வச்சு நம்ம இடிக்க போகிறோம். இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸையும் இடித்து நம்ம வந்து கஷாயம் செய்ய போகிறோம். ஸோ இப்போ இருக்கிற நிலைமைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம டெய்லி இது வந்து ஒரு 2 டைம் ஆச்சு நம்ம இந்த கஷாயத்தை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நம்மளோட இம்யூன் சிஸ்டம் வந்து இது நல்லா பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ இம்யூனிட்டி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அப்புறம் நம்மளுக்கு ஏதாச்சும் கோல்டு இருக்கட்டும், இல்லை வந்து இருமல் இருக்கட்டும், சளி இருக்கட்டும், இல்லை வந்து தும்மல் இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி கொடுக்கும் நம்மளுக்கு. ஸோ டெய்லி ரெகுலராக 2 டைம் நீங்கள் இதை சாப்பிட்டுட்டே வந்தால் ஸோ நம்மளுக்கு ரொம்ப நல்லது. இப்போ நல்லா இடிச்சிருக்கிறது எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு பேனில் போட்டுக்கிறேன். ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி போட்டுக்கோங்க. நான் 2 பேருக்கு ஆகிற மாதிரி தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ இதோட வந்து வெத்தலையும் துளசியும் நான் சேர்த்துருக்கேன். அதோடவே வந்து கற்பூரவள்ளி தழைன்னு இருக்கும். இது எல்லாமே நம்ம நார்மலாக வீட்டிலே நம்ம பாட்டில் எல்லாமே வளர்த்துருப்போம். அதுதான். ஸோ நம்ம வீட்டில் கிடைக்கிற விஷயங்களை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், இந்த கஷாயத்தை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எல்லாமே போட்டாச்சு. இது வந்து நல்லா கொதிக்கணும். அந்த நம்ம போட்டிருக்க எல்லா ஒரு இன்க்ரீடியன்ஸோட சாரும் அந்த தண்ணியில் நல்லா இறங்கணும். அந்த அளவுக்கு இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்கள். ஸோ உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 minutes நல்லா கொதிக்கலாம் இது. அப்போ தான் அந்த தண்ணி வந்து எல்லா இதுவுமே அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இதுக்கு வந்து வெல்லம் போட்டிருக்கோம் ஆல்ரெடி. இன்னும் தேவைப்பட்டால் நம்ம அது கொஞ்சம் ஹனியும் சேர்த்துக்கலாம், தேனும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு தேனும் இதோட சேர்த்துக்கிறேன். இது நம்ம குடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம தொண்டைக்கு வந்து நல்லா இதமாக இருக்கும். அப்புறம் அந்த சூடாக குடிக்கிறதுனால அந்த காரமும் வந்து நம்மளுக்கு நல்லா ஒரு அந்த பெப்பர் போட்டிருக்கோம் இல்லைங்க, அந்த மிளகோட காரம் வந்து ரொம்ப நல்லது. கூடவே வந்து லெமனும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அவ்வளோதான். லெமன் வந்து எப்பயுமே நீங்கள் சர்வ் பண்ணுறதுக்கு முன்னே போட்டுக்கோங்க. அப்போவே கொதிக்கிறப்பே போட்டிங்கன்னா கொஞ்சம் கசப்பு தெரியும். அதனால் வந்து நம்ம இப்போ தான் குடிக்க போகிறோன்னா நம்ம ஃபில்ட்ரு பண்ண உடனே நீங்கள் வந்து லெமன் சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். கற்பூரவள்ளி தழை, வெத்தலை எல்லாமே வந்து வீட்டிலே கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ அதனால் வந்து ஈஸியாக நம்ம இதை செஞ்சுக்கலாம். ஸோ பட்டை, கற்பூரவள்ளி தழை, லெமன், வெத்தலை, சீரகம், கிராம்பு, மிளகு, மஞ்சள், இதோட வந்து வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக முடிச்சிடலாம். அண்ட் உங்களுக்கு வந்து 2 டைமும் போய் செய்யணுமே அப்படின்ட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா காலையிலே ஒரே தடவை நீங்கள் வந்து நிறைய குவான்டிட்டி செஞ்சுட்டு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா நம்ம காலையிலையும் குடிச்சிக்கலாம். இல்லை ஒரு 11 o'clock அப்படி நம்ம எப்பப்போ பிரேக் எடுத்துக்கிறோமோ அப்போ நம்ம இந்த டீயை வந்து சாப்பிட்டுக்கலாம். நம்மளோட சாப்பாட்டில் வந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்து சேர்த்துக்கிறதே இல்லை. அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு டீ வந்து நம்ம டெய்லி ஒரு 2 தடவை இல்லை ஒரு 3 தடவை நம்ம குடித்தோம்னா நம்மளுக்கு வந்து இம்யூன் சிஸ்டமும் நல்லாயிருக்கும். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு காஃப் ஆகட்டும், இருமல் ஆகட்டும், இல்லை சளி ஆகட்டும், சீக்கிரமாக நம்மளுக்கு பிடிச்சாலும் வந்து சீக்கிரமாக போயிடுற அளவுக்கு இந்த வந்து டீ நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்களும் இது வீட்டில் செஞ்சு குடிச்சு பாருங்கள். அண்ட் 2 டைம் குடிங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட ஹெல்த்தை நம்ம தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றிக்கணும். அதனால் வந்து இந்த டீயை வந்து மறக்காமல் வீட்டில் செஞ்சு குடிங்க. ஸோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நம்மளோட சேனலை நீங்கள் இதுதான் தடவையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப், பாய், டேக் கேர்.